ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ என் முன்னாடி இருக்க ப்ராடக்ட் விண்டேஜ் ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சான்சுயோட ஒரு கேசட் டெக் தான், ஸ்டீரியோ கேசட் டெக். இதோட மாடல் நம்பர் பார்த்தீங்கன்னா D-35BF. ஓகே, ஸோ இதுதான் இந்த மாடல் நம்பர். நான் வந்து இந்த கென்வுட் ஸ்டீரியோ டெக் பற்றி ரிவ்யூ போடும்போது உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். நான் ஒரு டெக் வந்து எனக்கு ரிப்பேருக்கு வந்தது, அது எப்படி ட்ரபிள் ஷூட் பண்ணன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்ட்டு. ஸோ அந்த வீடியோ தான் இது. ஸோ என்ன ரிப்பேர், என்ன ப்ராப்ளம்ன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ப்ராடக்ட்டை பற்றி ஒரு குயிக் ஓவர்வியூ பார்த்துடலாம். ஸோ இது வந்து ஒரு சிங்கிள் பே உள்ள ஒரு கேசட் பிளேயர் தான், ரெக்கார்டரும். ப்ளஸ் இது வந்து இதுவும் அகெயின் வந்து ஒரு ரேக் சிஸ்டமில் உள்ள ஒரு டெக்கு தான். இது வந்து இப்போ தனியாக வந்து சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த டெக்கில் மெயின் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் உங்களுக்கு வந்து பே வந்துடுது. இது ப்ளேபேக் அண்ட் ரெக்கார்டிங் ரெண்டுமே வந்து சப்போர்ட் பண்ணுது. ப்ளஸ் இங்கே வந்து சென்டரில் உங்களுக்கு வந்து ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வியோமீட்ரு ஆர் பீக் இண்டிகேட்டர் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஒரு நல்ல ஒரு ஸ்க்ரீன் இருக்குது. இதை நான் ஆன் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் இது வந்து எப்படி இருக்குன்ட்டு. இதை நீங்கள் சப்போஸ் நீங்கள் ஹாலில் எங்கேயாவது டிவி ஸ்டாண்டில் வைக்கிறீங்கன்னா இது பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நான் ஆன் பண்ணும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன் நான். ப்ளஸ் இதுவும் வந்து லாஜிக் கண்ட்ரோல்டு, ஃபிசிக்கல் மெக்கானிக்கல் டைப் ப்ளே பாஸ் ஸ்டாப் எதுவும் கிடையாது. எல்லாமே வந்து லாஜிக் கண்ட்ரோல். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஃபெதர் டச் பட்டன்ஸ் இருக்குது. ஸோ லைட்டாக ப்ரெஸ் பண்ணாவே போதும், உங்களுக்கு வந்து லாஜிக் கண்ட்ரோல் பார்த்துக்கும். அதே மாதிரி சென்டரில் ரெக்கார்டிங்கானதை வந்து சென்டரில் கொடுத்துருக்காங்க. ரெக்கார்டு மியூட், அதாவது இடையில வந்து ஒரு 5 செகண்ட்ஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரெக்கார்ட் மியூட் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். பாஸ் வந்து ரெக்கார்ட் மோட்லேயும் பாஸ் ஒர்க் ஆகும், அதே மாதிரி ப்ளே மோட்லேயும் பாஸ் வந்து ஒர்க் ஆகும். ஸோ அதுக்கான காமன் பாஸ் தான். அண்டு டேப் கவுண்டர் அண்ட் ரீசெட் பட்டன் இங்கே இருக்குது. உள்ள டிஸ்பிளே வந்து நான் ஆன் பண்ணும்போது காட்டுறேன். ப்ளஸ் இது வந்து டால்பி என்ஆர் சப்போர்ட் இருக்குது. ஸோ அதனால் டால்பி சிஸ்டம் லோகோ யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் பார்த்திங்கன்னா மைக் இருக்குது. மைக்குக்கான இன்புட் லெவல் வந்து இங்கே நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நம்ம மைக் மிக்சிங் நம்ம போட்டு நம்ம ரெக்கார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நான் சொன்ன மாதிரி டால்பி நாய்ஸ் ரிடக்ஷன் சப்போர்ட் இருக்குது. ஸோ வந்து டால்பி பி நாய்ஸ் ரிடக்ஷன் மட்டும்தான், சி கிடையாது. ஸோ அதனால தான் காமனாக வந்து உங்களுக்கு என்ஆர்னு மட்டும் போட்டிருக்காங்க. அண்ட் தென் பவர் ஸ்விட்ச் இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஃப்ரண்ட் வியூ. நம்ம வந்து பேக் வியூ பார்க்கலாம். ஓகே, ஸோ பேக்கில் வந்து உங்களுக்கு பெருசாக எதுவும் இல்லை. உங்களுக்கு வந்து லைன் இன் லைன் அவுட் இருக்குது. அது இல்லாமல் வந்து வோல்டேஜ் செலக்டர் இருக்குது அண்ட் பவர் கேபிள் இருக்குது, அவ்வளோதான். ஸோ வோல்டேஜ் செலக்டர் வந்து ஆஸ் யூஷுவல் 110, 240, 220 இந்த 3 மோடு வந்து எது வேணுமோ நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 220 இருக்குதுன்னு நினைக்கிறேன். 220 செலக்ட் பண்ணியிருக்கு. ஸோ மற்றபடி உங்களுக்கு சீரியல் நம்பர் அண்ட் லோகோ அண்ட் அது இது தான் இருக்குது. ஸோ சான்சுய் மேட் இன் ஜப்பான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இன்டர்னல் வியூ பார்த்துடலாம் இது எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து ஒரு காம்பேக்ட் கேசட் டெக் தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு இங்கே 2 ஸ்க்ரூஸ் வரும் பின்னாடி. இதை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் போர்ஷன் வந்து ஈஸியாக கழட்டிடலாம். அண்ட் இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா நம்ம பாட்டமே வந்து இதே மாதிரி கழட்டி எடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஃபுல் வியூ வந்து கிடைக்கும். நீங்கள் மோஸ்ட்லி பார்க்கலாம் இது வந்து என்னடா எம்டி ஸ்பேஸ் மாதிரியே இருக்குன்ட்டு. ஆக்சுவலாக லாஜிக் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்து இங்கே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு மெயின் போர்டு ப்ளஸ் வெர்டிக்கல் மவுண்டட் போர்டு வருது. மிச்ச கண்ட்ரோல்ஸ் வந்து இந்த சைடு உங்களுக்கு போர்டில் கொடுத்துருக்காங்க, தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இந்த 3 மெயின் போர்ட்ஸு ப்ளஸ் அது இல்லாமல் அசம்பிளிக்கு முன்னாடி ஒரு போர்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து அசம்பிளி மெக்கானிக்கல் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான எல்லா லாஜிக்ஸும் இங்கே ஒர்க் ஆகும். பவர் சப்ளை போர்டு இங்கே இருக்குது. பவர் சப்ளை போர்டு, அசம்பிளி போர்டு ப்ளஸ் அதுக்கான ஆப்ஷன்ஸு ப்ளஸ் இங்கே வந்து டிஸ்பிளே அண்ட் அதர் கண்ட்ரோல்ஸ், லாஜிக் கண்ட்ரோல்ஸ்க்கு. அப்புறம் கீழே வந்து மெயின் போர்டு அண்ட் ஐ திங்க் இது டால்பி வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. இவ்வளோ வந்து ஸ்பேஸ் எம்டியாக தான் இருக்குது. ஸோ நம்ம இந்த பாட்டம் பேனலையும் வந்து பின்னாடி 2 ஸ்க்ரூ கழட்டுனா இந்த பாட்டம் பேனலையும் கழட்டிடலாம். ஓகே, ஸோ இவ்வளோ தான் வந்து உங்களுக்கு இன்சைட் வியூ. பெல்ஸ் இதெல்லாம் வந்து மாற்றணும் அப்படின்னா இந்த போர்டு இதெல்லாமே வந்து தனியாக கழட்டணும். ஓகே, ஸோ இதுதான் வந்து இன்டர்னல் வியூ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ வந்து இதில் என்ன ப்ராப்ளம் இருந்ததுன்றதை நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதில் வரும்போது என்ன கம்ப்ளைண்ட்டோட வந்ததுன்னா, செட்டெல்லாம் ஆன் ஆகுது, எல்லா டிஸ்பிளே எல்லாம் வருது. ஆனால் ப்ரெஸ் பண்ணால் மட்டும் ப்ளே ஓடலை, சவுண்ட் எதுவும் வரல. பட் ஆனால் டேக்கப் வீல் மட்டும் சுற்றுது. உங்களுக்கு வந்து ஏதோ ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் ஓடுற மாதிரி இருக்குது. ஒன்றுமே வந்து கண்ட்ரோல்ஸ் இல்லை அப்படின்றது தான் கம்ப்ளைண்ட்டாக வந்தது. ஆக்சுவலாக வந்து அந்த கம்ப்ளைண்ட் வரதுக்கு முன்னாடி ஒரு சிம்டம் என்ன இருந்ததுன்னா, பாட்டு ஓடும்போது விக்கி ஓடிட்டு இருந்தது. அதாவது 2 செகண்டுக்கு வந்து
கட்டாய் ஓடிட்டு இருந்ததுன்றது தான் ஃபஸ்ட்டு இனிஷியலாக சிம்டம் வந்திருக்கு. அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா சுத்தமாக வந்து அவுட்புட்டே வரல. வெறும் ஏதோ ஃபாஸ்ட் ஃபார்வேர்டு ஓடுற மாதிரி ப்ளே போட்டால் அந்த ஃபாஸ்ட் ஃபார்வேர்டு சுற்றுற மாதிரி சுற்றிட்டுருக்கு. ஸோ கேசட்டை வந்து வெளியே எடுக்க முடியலன்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டோடு வந்தது. ஓகே, ஸோ இந்த ஸ்டேட்லேருந்து தான் நான் வந்து இதை ட்ரபிள் ஷூட் பண்ணி என்ன ப்ராப்ளம்ன்றதை கண்டுபிடிச்சி ஃபிக்ஸ் பண்ணேன் நான். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இதில் நீங்கள் எப்படி வந்து ட்ரபிள் ஷூட் பண்ணுன்னா, இப்போ உங்களுக்கு வந்து இந்த டேக்கப் வீல் சுற்றுது, ஆனால் உங்களுக்கு வந்து கேசட்டு ப்ளே ஆகலை, ஐ மீன் சவுண்டு வரல அப்படின்னா, ஸோ உங்களுக்கு வந்து இது வரைக்கும் அப்போது சப்ளை வருது, அதே மாதிரி ப்ளே ப்ரெஸ் பண்ணாலும் இங்கே கண்ட்ரோல் எடுக்குது அப்படின்னா, உங்களுக்கு வந்து போர்டில் எதுவும் பெரிய ஃபால்ட் இருக்க வாய்ப்பு இல்லை, அசம்பிளியில் தான் ஏதோ பிரச்சனை இருக்குது. ஓகே, அண்ட் இது நான் அப்போ வந்து இந்த கேப்ஸ்டன் வீல் சுற்றுதான்றதுக்கு நான் ரொட்டேட் பண்ணி பார்த்தேன். வீல் சுற்றுது, ஆனால் ஏன் வந்து ஆன் பண்ணால் அது சுற்றலைன்றது ஐடியா இல்லை. ஸோ நான் என்ன நினச்சிட்டேன்னா, இந்த நம்ம அசம்பிளிக்கு பின்னாடி உள்ள போர்டில் ஏதோ ஒரு பார்ட்டு ஃபெயில் ஆகிருக்கு, கெப்பாசிட்டர் ஏதோ ஒரு பார்ட்டு ஃபெயில் ஆகிருக்கு. ஸோ அதை வந்து நம்ம மாற்றி போட்டால் மேபி ஒர்க் ஆகலான்றது தான் என்னோடய ஃபஸ்ட்டு இதாக இருந்தது, சொல்யூஷனாக இருக்குன்ற மாதிரி ஐடியா எடுத்துகிட்டு நான் ப்ரொசீட் பண்ணேன். ஸோ இதில் வந்துட்டு நம்ம போர்டு வந்து இது ஆக்சுவலாக வந்து நான் என்ன பண்ணேன்னா, இதை ஃபுல்லாகவே கழட்டிட்டேன் நான். ஓகே, ஸோ இதில் வந்து ஸ்க்ரூஸ் இருக்குது. இந்த கேபிளில் ஈஸியாக கழட்டிடலாம் நம்ம, இது வந்து கிளிப் டைப் கேபிள் தான். ஸோ இதில் வந்து இந்த 4 கேபிள் வரும். ஸோ அந்த 4 கேபிளையும் கழட்டிட்டா உள்ளே வந்துட்டு உங்களுக்கு ஸ்க்ரூஸ் இருக்கும், ஒரு 4 ஸ்க்ரூ இருக்கும். ஸோ 4 ஸ்க்ரூவும் கழட்டிட்டு, ஸோ இந்த கேபிள் கழட்டிட்டு ஸ்க்ரூஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டா வந்து ஈஸியாக இந்த போர்டை வந்து கழட்டி எடுத்துடலாம். ஓகே, போர்டு அதுக்கப்புறம் வந்து சில கிளிப்பில் ஹோல்ட் ஆகிட்ருக்கோம், அதை வந்து நம்ம ஈஸியாக ரிலீஸ் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இது எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஷீல்டு மெட்டல் ஒன்று இருக்கும், அதையும் வந்து ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணுன்னா, இந்த அசம்பிளியை வந்து ஓகே, இதை எடுத்ததுக்கப்புறமா இங்கே வந்து ஒரு பிளாஸ்டிக் ப்ரொடெக்ஷன் கவர் வரும். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்கள் பெல்ட்டே வந்து சேஞ்ச் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஓகே, உள்ளே இருக்குது பாருங்கள் கேப்ஸ்டன் வீல் இது. ஸோ இது வந்து விரலில் சுற்றி பார்த்தா சுற்றிச்சு, ஆனால் ஏன் ஒர்க் ஆகுதுன்னு தெரியல, ஒர்க் ஆகலைன்னு தெரியல. ஸோ அதனால் வந்து இந்த பிளாஸ்டிக்கும் கழட்ட வேண்டியது இருந்தது. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா, இந்த பிளாஸ்டிக்கும் கழட்டிட்டு மொத்த அசம்பிளியை வெளியே எடுத்துட்டேன் நான். ஓகேவா, நம்ம வந்து ஏன்னா ஃபால்ட்டு ஒன்று ட்ரபிள் ஷூட் பண்ணி பார்க்கணும், மொத்தமாக எடுத்து தான் பண்ணணுன்ட்டு மொத்தமாக கழட்டி எடுத்துட்டேன் நான். ஸோ எடுத்ததுக்கப்புறமா வந்து கேப்ஸ்டன் வீலை சுற்றி பார்த்தா தான் தெரிஞ்சுது, மோட்ரு வந்து சுத்தமாக நகரலை. ஓகே, ஜாம் ஆகி அப்படியே லாக் ஆகிருந்தது. நானும் எவ்வளோ திரும்பி பார்க்குறேன், பெல்ட்டு மட்டும் அது மேலே ஓவர்லேப் ஆகி நம்ம வந்து இப்போ கேப்ஸ்டன் வீலை சுற்றும் போது பெல்ட்டு வந்து மோட்ரு மேலே அப்படியே சுற்றுது, ஆனால் உராஞ்சிட்டு இருந்திருக்கு, மோட்ரு வந்து சுத்தமாக இதாகலை. ஸோ என்ன நடந்திருக்குன்னா, மோட்ரு வந்து உள்ளுக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு, அதனால் அது ஸ்ட்ரக் ஆகி ஓடிட்டு இருந்திருக்கு. அதனால தான் அந்த ப்ளே டைமில் வந்துட்டு உங்களுக்கு வந்து சவுண்டு சரியாக இல்லைன்ற மாதிரி கம்ப்ளைண்ட் இனிஷியல் சிம்டம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து மொத்தமாகவே மோட்ரு வந்து ஜாம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அதுதான் வந்து ப்ராப்ளம்ன்றதை கண்டுபிடிச்சாச்சு. இப்போது மற்ற போர்டுலேயும் எதுவும் பிரச்சனை இல்லை. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஈஸி சொல்யூஷன் மாதிரி தான் இருக்குது. பட் பிரச்சனை என்னென்னா, நம்மளுக்கு வந்து மோட்ரு அவ்வளோ ஈஸியாக வந்து இப்போ எந்த கடையிலையும் கிடைக்க மாட்டேங்குது. நம்ம எதாவது ரிச்சி ஸ்ட்ரீட்டு இல்லை இந்த மாதிரி எங்கேயாவது போனால் தான் மேபி அங்கே கிடைக்கலாம். ஏதாவது ப்ராஜெக்ட்டுக்கு உள்ள மோட்ரு டைப் இருக்கலாம், அது இந்த சைஸு ஷேப்பில் வந்துட்டு உங்களுக்கு வரணும். நான் அந்த மோட்ரு காட்டுறேன், நான் பழைய மோட்ரு. ஸோ இதுதான் வந்து பிரச்சனையான மோட்ரு. இதில் பார்த்தீங்கன்னா இது சுத்தாது, ஃபுல்லாக வந்து ஜாம் ஆயிடுச்சு இது. ஸோ இதில் வந்து அந்த ஒரு நாப் ஒன்று வரும், அது மேலே தான் பெல்ட் வந்து போகும். அந்த நாபை எடுத்து நான் வேறு மோட்டரில் போட்டேன். ஸோ ஆக்சுவலாக நான் மோட்டருக்கு தேடினேன் நான், லோக்கலில் எதுவும் கிடைக்கல. சரி, இதுக்கு மேலே வேறு எங்கே தேடுறதுன்றதை யோசிக்கும் போது நான் ஸ்கூல் படிக்கிற டைமில் ஒரு சில மோட்டர்ஸ் வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த மோட்டர்ஸை வந்து ஏதோ ஃபார்ச்சுனேட்லி அது கொஞ்சம் ஏதோ ஒரு பாக்ஸில் இருந்தது நான். ஸோ அதில் பார்க்கும்போது ஒரு மோட்ரு மட்டும் ஃபங்க்ஷனிங் கண்டிஷனில் இருந்தது, ரன்னிங் கண்டிஷனில். ஸோ அதனால் அது சைஸும் பார்த்தேன், கிட்டத்தட்ட இதே வந்து மேட்ச் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இதை வந்து டீசால்டர் பண்ணி எடுத்துகிட்டு அந்த பொசிஷனில் வந்துட்டு இதில் உள்ள அந்த நாபும் கழட்டி அதில் போட்டுட்டு அதை சால்டர் பண்ணி இதில் வந்து மாட்டினேன் நான். ஸோ இந்த மோட்ரு கிடையாது, உள்ளுக்குள்ளே இன்னொரு மோட்ரு வரும். ஸோ அதுக்காக தான் இந்த அசம்பிளியை ஃபுல்லாக வந்து எடுத்துட்டேன் நான். ஸோ இந்த போர்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு மோட்ரு வரும், பெரிய மோட்ரு இந்த சைடில் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த போர்டு எல்லாத்தையும் கழட்டிட்டு அந்த மோட்டரையும் வந்து டீசால்டர் பண்ணிவிட்டு புது மோட்டரை சால்டர் பண்ணி அதில் வச்சு லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பெல்ட்டு நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. ஸோ அதனால் அதே பெல்ட்டே வந்து ரீட்டைன் பண்ணிவிட்டு சர்வீஸ் மட்டும் இது மட்டும் ஆயில் இது மட்டும் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன்.
இதை கழட்டும் போது என்ன ஆச்சுன்னா இந்த லாக் எல்லாமே வந்து தனியாக வந்தது. அது திரும்ப வந்து ப்ராப்பராக அசம்பிள் பண்ணிட்டேன். ஸோ பக்காவாக வந்து பழைய ஸ்டேட்டில் கொண்டு போயிட்டு திரும்ப எல்லாத்தையும் ரீஅசம்பிள் பண்ணி வச்சுட்டு செக் பண்ணேன். இப்போ உங்களுக்கு நான் ப்ளே பண்ணி காட்டுறேன் எப்படி ஓடுதுன்னு நீங்களே பாருங்கள். ஸோ இதுதான். ஸோ மெயின் என்னென்னா இதில் என்ன கற்றுக்கிட்டேன்னா நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்துட்டு இதை ட்ரபிள் ஷூட் பண்ணி பார்க்கணும். எடுத்த உடனே ஏதாவது கெப்பாசிட்டர் இதுதான் போயிருக்குன்னு சொல்லிவிட்டு இதையாக பிடிச்சி அனலைஸ் பண்ணுறன்ற பேரில் இது பண்ணக்கூடாது. நம்ம விஷுவலாக பார்க்கும்போது இந்த கெப்பாசிட்டர் இதெல்லாம் வந்து எதாவது பல்ஜாக இருக்கா கட்டாக இருக்கான்றதை வச்சே நம்ம வந்து ஃபஸ்ட்டு ட்ரபிள் ஷூட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பொறுமை என்னென்னா நம்ம வந்து கண்டிப்பாக இதெல்லாம் ஓப்பன் பண்ணால் தான் நமக்கு வந்து தெளிவாக ட்ரபிள் ஷூட் பண்ண முடியும். நம்ம வந்து மேலாப்பில் பண்ணிவிட்டு போக முடியாது. ஸோ அதனால் கழட்டணுன்னா அவ்வளோ ஈஸியும் கிடையாது. இந்த மெக்கானிசம்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன பார்ட் எதாவது கழண்டு வந்துச்சுன்னா கூட திரும்ப அது எங்கே மாட்டணுன்றதை இது பண்ண முடியாது. யூஸ்வலாக இது எப்படி பண்ணுவாங்கன்னா வீடியோ ரெக்கார்டிங் போட்டுட்டு மெதுவாக ஒரு பார்ட்டாக கழட்டி பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ தட் வந்து சப்போஸ் எதாவது மிஸ் ஆச்சுன்னா கூட ஃபுட்டேஜை பார்த்து நம்ம திரும்ப வந்து அதை ரீஅசம்பிள் பண்ணலாம். பட் என்கிட்ட இருக்க பிரச்சனை என்னென்னா என் ஃபோனில் வந்து மெமரி கெப்பாசிட்டி கம்மி. ஸோ அதனால் வந்து கண்டினியூஸாக ரெக்கார்டிங் போட முடியாது. ஸோ அதனால் நானே வந்து ஃபோட்டோ கேப்சர் மட்டும் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டேஜையும் ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சுட்டு சப்போஸ் ஏதாவது வந்து ஸ்க்ரூ மிஸ் ஆகுது இல்லை ஏதாவது ஒரு காம்பனண்ட் மாட்ட முடியலன்னா அந்த ஃபோட்டோவை மட்டும் ரெஃபர் பண்ணிவிட்டு திரும்ப நான் வந்து மாட்டிட்டு இது பண்ணேன் நான். ஓகே. ஸோ இதை வந்து ஃபுல் அசம்பிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப அதே பழைய ஸ்டேட்லேயே கொண்டு வந்து வச்சுட்டு இது பண்ணிவிட்டேன். ஸோ இப்போ வந்து எப்படி ரன் ஆகுதுன்றதை நம்ம இப்போ வீடியோ பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ வந்து நான் பவர் சப்ளை கொடுத்துருக்கேன். ஆடியோ கேபிளும் கனெக்ட் பண்ணிட்டேன். ஓகே, ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டேன். ஸோ ஸ்டாண்ட் பை மோடில் ஜஸ்ட் இந்த ஒரு லைட் மட்டும் தான் எரியும். இப்போ ஆன் பண்ணுற பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு பார்த்தீங்களா. ஸோ இது வந்து உங்களுக்கு பீக் லெவல் மீட்ரு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சிம்பிளாக வந்து ஒரு விஷுவல் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ளுக்குள்ளே வந்து உங்களுக்கு அந்த டேப் கவுண்டர் இங்கே வந்துடுது. ரீசெட் பட்டன் இங்கே கொடுத்துட்றாங்க. அண்ட் தென் இது வந்து ஆட்டோ டேப் செலக்டர் தான். நம்ம வந்து இதில் மேனுவலாக போயிட்டு நம்ம மெட்டல் குரோமியம் அந்த மாதிரி எதுவும் சூஸ் பண்ண தேவையில்லை. நம்ம எந்த கேசட் போடுறோமோ அதை பொறுத்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் பண்ணிக்கும். ஸோ மற்றபடி ரெக்கார்ட் ஆகுதா ப்ளே ஆகுதான்றதெல்லாம் வந்து இதில் உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் தெரிஞ்சிடும். ஓகே. ஸோ இப்போ வந்து நான் ஒரு கேசட் போடுறேன் நான். ஓகே. ஸோ இது சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ஃபெதர் டச் கண்ட்ரோல் மாதிரி தான். இப்போ நான் ப்ளே பண்ணுறேன். சூப்பராக ப்ளே ஆகுது பார்த்தீங்களா. இப்போ நான் வந்து ஃபார்வர்ட் போடுறேன். மோட்ரு சவுண்ட் மட்டும் கொஞ்சம் இதாக கேட்குது. ஓகே. ஸோ டைரக்ஷன் மாற்றியும் போட்டு பார்க்குறேன். ஸோ இது பாஸ் ப்ரெஸ் பண்ணால் இங்கே வந்து எல்லாமே நோட்டிஃபிகேஷன் காமிச்சது. இப்போ ப்ளே மோட்டில் பாஸில் இருக்குன்றது இங்கே காமிக்குது. நான் பாஸை வந்து எடுத்து விட்றேன். இப்போ ப்ளே மோட் போயிட்டுருக்கு. ஸ்டாப் பண்ணுறேன். ப்ளே கட் ஆகிடுச்சு பாருங்கள். ஓகே. ஸோ நான் திரும்ப ப்ளே போடுறேன். இங்கே பாருங்கள் ப்ளே வரும். ஸோ ஒரு சிம்பிள் ஒரு டிஸ்பிளே இது தான், யூனிட்டு தான். ஃபேன்சியாக அந்த மாதிரி எதுவும் இல்லை. நான் சொன்ன மாதிரி இதை வந்து நீங்கள் சப்போஸ் இதை ஆம்ப்ளிஃபயர் இதில் கனெக்ட் பண்ணுறீங்கன்னா அதில் உள்ள வியூ மீட்டரை வச்சு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். எல்லா இடத்துலையும் வியூ மீட்டர் இருக்கணும்னா வியூ மீட்டர் இல்லை பீக் மீட்டர் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து இதுக்கு சிம்பிளாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வியூ கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு சப்போஸ் நீங்கள் ஈக்குவலைசர் போடுறீங்க அப்படின்னா, இப்போ என்கிட்ட ஈக்குவலைசர் கிடையாது. இந்த செட்டப்பில் வந்து ஈக்குவலைசர் கிடையாது. டேரெக்டாக வந்து ஒரு சிம்பிள் ஒரு ஆம்ப்ளிஃபயரில் தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன் நான். அண்ட் ஒரு சின்ன ஸ்பீக்கர் தான் போட்டிருக்கேன் நான் இந்த டெமோக்காக. பட் நீங்கள் வந்து சப்போஸ் ஈக்குவலைசர் போடுறீங்க இல்லை ஒரு ஸ்டீரியோ ஆம்ப் போடுறீங்க அப்படின்னா, சப்போஸ் அந்த ஆம்பில் வந்து உங்களுக்கு பீக் லெவல் மீட்டர் இருக்குது இல்லை ஈக்குவலைசரில் உங்களுக்கு பீக் லெவல் மீட்டர் இருக்குன்னா அதுவே உங்களுக்கு போதும். ஸோ இதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு டூப்ளிகேட் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து சிம்பிளாக காம்பேக்டாக நீங்கள் வந்து அந்த ரேக் சிஸ்டமில் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இது அதுக்கான ஒரு யூனிட் தான். இது ரேக் சிஸ்டம்லேருந்து வந்தது தான். அதே மாதிரி நீங்கள் திரும்ப ரேக் சிஸ்டம்லேயே வச்சுக்கலாம் நீங்கள். ஓகே. ஸோ அகைன் ப்ளே பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இது வந்து மேபி இது
சேல் ஆல்ரெடி சேல் ஆகிருக்கலாம். அது ஆக்சுவலாக ஒரு ஃப்ரெண்டோடது தான். அவர் வந்து இது இன்கேஸ் ரிப்பேர் ஆச்சுன்னா ரிப்பேர் பண்ண முடியும்னா பண்ணிவிட்டு சேல் போட்டுருங்கன்னாரு. நான் மேபி அவருக்கு ரிட்டன் இந்த வீடியோ வரும்போது மேபி இது ரிட்டன் போயிருக்கலாம், இல்லை சேலுக்கு இருக்கலாம். அப்படி சேலுக்கு இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். இன்கேஸ் சோல்ட் அவுட் ஆகிருக்குன்னா அதையும் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஓகே, ஏன்னா இது என்னோடது கிடையாது, அவருக்கு வந்து நான் சேல் பண்ணி கொடுக்குறேன் நான். ஓகே, ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு விண்டேஜ் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ, டேக் கேர்.